இலவச டிராக்டர் திட்டத்தை பற்றி முழுசாக பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கு இந்த கொரோனா என்னும் பெரிய தொற்றின் காரணமாக பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பல இடங்களில் தீவிரமடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதனால் பார்த்திங்கன்னா முழு ஊரடங்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஊரடங்கில் பார்த்திங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு மட்டும் கொஞ்சம் தளர்வு கொடுத்துருந்தாலும் மற்ற துறைகள் எல்லாமே முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா முழு ஊரடங்கின் காரணமாக பார்த்திங்கன்னா பல தொழில்கள் முடங்கி கிடந்தாலும் விவசாயத்தை ஒருபொழுதும் முடக்க முடியாது என்பது நம் எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த விவசாய துறைகளில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்காக இந்த டாஃபே நிறுவனமானது இலவச டிராக்டர் உழவு செய்வதற்காக அறிவிச்சிருக்காங்க. டாஃபே டிராக்டர் நிறுவன தலைவரும் நிர்வாக இயக்குனருமான மல்லிகா ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக அரசுக்கு ஆதரவு தெரிவிக்கும் எண்ணத்தில் தற்போதைய சாகுபடி காலத்தில் தமிழகத்தில் உள்ள சிறு குறு விவசாயிகள், அதாவது 2 ஏக்கருக்கும் குறைவாக வைத்துள்ள விவசாயிகள் இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது பெருத்தொற்றின் காரணமாக 2020ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட திட்டத்தில் 1,60,000 விவசாயிகள் பயனடைந்ததாகவும், தற்போது 2ஆம் அலையில் குறைந்தபட்சமாக 50,000 விவசாயிகளாவது பயனடைவார்கள் என்றும், இந்த திட்டமானது மே மாதம் முதல் ஜூலை மாதம் வரை மட்டுமே செயல்பாட்டில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் 2 ஏக்கர் நிலம் அல்லது அதற்கும் குறைவாக நிலம் வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் மட்டுமே பயன்பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை தமிழக அரசின் உழவன் செயலி மூலம் டிராக்டர் மற்றும் தேவையான உபகரணங்கள் தேவைப்படும் விவசாயிகள் வாடகைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என டாஃபே நிறுவனம் கூறியுள்ளது. இந்த திட்டத்தினை தமிழக அரசு வேளாண் துறை ஆதரவுடன் செயல்படுத்தப் போவதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பான விவரங்களுக்கு 180042001000 இந்த தொலைபேசி எண்ணை இலவசமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலம் உங்கள் மாவட்டத்தில் தொடர்பு கொண்டு மற்றும் பதிவு செய்து இலவச டிராக்டர் மற்றும் உபகரணங்களை பெற்று பயன்பெறலாம்.